iQOO 12 இதுதான் இப்போ இந்தியாவிலே ஃபாஸ்டஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன். ஏன்னா புது சிப், அதுவும் ஃப்ளாக்ஷிப் சிப் ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 3ல கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாக ஃப்ளாக்ஷிப் சிப் அப்படின்னு சொன்னாவே ஸ்மார்ட் ஃபோன்ஸுடைய விலை பார்த்தீங்கன்னா 75,000க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஆச்சரியப்படுற மாதிரி 50,000க்கு கீழே இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ், அதாவது ஆஃபர்ஸோடு பார்த்தீங்கன்னா 12GB 256GB ஸ்டோரேஜ் வேரியண்ட் 49,999 ரூபாய். அதே ஹையர் வேரியண்ட் 16GB ரேம் 512GB பார்த்தீங்கன்னா 54,999 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்ற ஃபுல் ரிவ்யூ பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, iQOO 12 என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் என்ன பெட்டராக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி குவிக் அன்பாக்சிங். பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பாக்ஸ் பார்க்கறதுக்கே ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. அதோட ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன் iQOO BMW மோட்டார் ஸ்போர்ட்டோட கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க. அதையும் பாக்ஸ் மேலே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே iQOO 12 ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதுக்கப்புறம் BMW பார்ட்னர்ஷிப் கார்டு இருக்குது. சிம் இன்ஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. இது கூடவே வாரண்டி, யூசர் மேனுவல், சார் வேல்யூமும் என்ன அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெட் 0.9 வாட் பர் கேஜி, அதே பாடி 0.8 வாட் பர் கேஜி. இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் கீழே தான் இருக்குது. அதோட டிரான்ஸ்பரண்ட் டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே டைப் சி கேபிள் இருக்குது. அதோட 120 வாட் பிக் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ iQOO 12 இது பிளாக் கலர், அதாவது ஆல்ஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. அது உங்களுக்கு ஒயிட் கலர், அதாவது லெஜெண்ட். ரெண்டுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. இங்கே பிளாக் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத் ஃபினிஷாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் மேட் ஃபினிஷ், அதுவும் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. ஏஜி ஃப்ளூரைட் கிளாஸில் இருக்குது பேக் பேனல். அதே ஃப்ரேம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. மெட்டல் ஃப்ரேம், அலுமினியம் அலாயில் கொடுத்துருக்காங்க. இது ஃப்ளாட்டாக இருக்குது. 8.1 mm திக்னஸோட கொடுத்துருக்காங்க. ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா மாடியூல் தான். இந்த கேமரா மாடியூல் ரொம்பவே வித்தியாசமாக ஸ்கொயர் ஷேப், அதுவும் ஒரு 3D கர்வ்டு கிரேட்டர் ஸ்கொயர் ஷேப் அப்படின்னு சொல்லலாம். கார்னரில் பார்த்தீங்கன்னா எப்படி வாட்ச் உடைய பெசல்ஸில் க்ரூவ்ஸ் இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால பார்க்கறதுக்கு ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது டிசைன். கேமரா லென்ஸ்க்கு மேலே இனாமல்டு கிளாஸும் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஃபினிஷ் நல்லா இருக்கிறதுக்காக. ஃபோன் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக மட்டும் இல்லை, ஸ்டர்டியாகவும் கொடுத்துருக்காங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா 203 கிராம் இது. அதே போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரைட் சைடில் வால்யூம் அப் அண்ட் டவுன் இருக்குது. கூடவே பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே சிம் ஸ்லாட், மைக், டைப் சி போர்ட், அதோட ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. இது டுவல் ஸ்பீக்கர், அதனால மேலே கீழே உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கும் மேலே கீழே ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன் USB 3 கொடுத்துருக்கலாம். இங்கே 2.0 தான் கொடுத்துருக்காங்க. இங்கே சிம் ஸ்லாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவல் சிம், அதாவது 2 நானோ சிம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். iQOO 12 உடைய பெரிய ஹைலைட்டே இதோட பெர்ஃபார்மன்ஸ் தான். ஏன்னா 2 சிப் இதில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஃப்ளாக்ஷிப் சிப் ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 3, இன்னொன்று சூப்பர் கம்ப்யூட்டிங் Q1 சிப். ஸோ டெடிகேட்டடாக 2 சிப் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 3 அப்படின்னு சொல்லும்போது இது 4 நானோமீட்டரில் ப்ராசஸ் பண்ண சிப். இதோட கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.3 GHz. இதோட GPU Adreno 750. இது கூடவே UFS 4.0, LPDDR5X RAM. அது மட்டும் இல்லை, ஸ்மூத்தாக ஆப்ஸ் ரன் ஆகிறதுக்காக இவங்க எக்ஸ்டெண்டட் ரேம், அதாவது 16+16GB எக்ஸ்டெண்டட் ரேமோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதனால ஆப் ஓப்பனிங், க்ளோசிங், மல்டி டாஸ்கிங் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது இந்த ஸ்மார்ட் ஃபோனில். அதோட அந்துத்து ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே அதிகமாக இருக்குது. 2 மில்லியனுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்கு. இருந்தாலுமே எல்லாரும் யோசிப்பீங்க, ஃப்ளாக்ஷிப் சிப் ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 1, 8 Gen 2 எல்லாமே ஹீட் ஆச்சு. 8 Gen 3யும் அந்த அளவுக்கு ஹீட் ஆகுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக நானும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். கேம் அதிக நேரம் விளையாடும் போது, கேமரா அதிக நேரம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பெசல்ஸ் எல்லாம் சூடாகிறது உங்கள் கையில் ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 4 நானோமீட்டர் சிப் ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 3. இது கூட ஒரு Q1 சிப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 5G ஸ்மார்ட் ஃபோன் மோடும் இருக்குது. இது மூணுமே பேட்டரி ரன் பண்ணும்போது கண்டிப்பாக சூடாகும். இங்கே AI கூலிங் சிஸ்டம், கிராஃபைட் ஃபில்ம் எல்லாம் இருக்கிறதுனால இந்த ஹீட்டை குவிக்காக டிஸ்போஸ் பண்ணுறது. அதனால் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42 to 43 டிகிரி வரைக்கும் தான் ரீச் ஆகுது. இந்த கூலிங் சிஸ்டம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 சிப்பு ரன் ஆகும்போது கண்டிப்பாக 50+ மேலே போகும். இவங்க கூலிங் சிஸ்டம் நல்லா கொடுத்துருக்கிறதுனால மட்டும்தான் இந்த ஹீட்டை குவிக்காக டிஸ்போஸ் பண்ண முடியுது, கண்ட்ரோலும் பண்ண முடியுது. அதுவும் CPU த்ராட்லிங் டெஸ்ட் எல்லாம் 2-3 வாட்டி ரன் பண்ணியும் மேக்ஸிமம் 30
45 டிகிரிக்கு மேலே ரீச் ஆகல. பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியாவில் ஹை செட்டிங்ஸ், அதுவும் 90 FPS, அதுக்கப்புறம் HDR 60 FPS செட்டிங்கில் வந்து விளையாடும் போது வந்து கேம் பிளே ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க சூப்பர் கம்ப்யூட்டிங் Q1 சிப். இதனால வந்து உங்களுக்கு கேம் ஃப்ரேம் இன்டர்போலேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இதை எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து 60 FPS கேமாக இருக்கட்டும், இல்லைனா 90 FPS கேமாக இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் 144 Hz ஃப்ரேம் ரேட்டில் விளையாட முடியும். இது மூலயமா ஃப்ரேம் உங்களுக்கு பூஸ்டப் பண்ணி காட்டுறதுனால வந்து கேம் விளையாடும் போது ஸ்மூத்னஸ் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, கேம் சூப்பர் ரெசல்யூஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து கேம் விளையாடும் போது டீட்டெயில்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும், டிஸ்பிளே என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். ஸோ இந்த ரெண்டு ஃபீச்சரும் வந்து உங்களுக்கு கேம் எக்ஸ்பீரியன்ஸை வேறு லெவலில் கொண்டு போகுது. ஸோ இந்த ஃபீச்சர்லாம் வெறும் கேமுக்கு மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டிஸ்பிளேலையும் வந்து இவங்க இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. இங்கே டிஸ்பிளே 6.78 inches LTPO சூப்பர் AMOLED பேனலோட கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து 144 Hz வரைக்கும் ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. அதோட ஆப்டிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, அதுவுமே குவிக்காக அன்லாக் ஆகுது. பீக் பிரைட்னஸ் 3000 nits கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவுட்டோரில் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே பிரைட்டாகவே இருக்குது. அதோட HDR10 சப்போர்ட், வைட் ஒன் L1 சப்போர்ட், நெட்ஃப்ளிக்ஸில் HD கண்டென்ட்ஸ் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ண முடியும். இங்கே ஸ்க்ரீன் ரெசல்யூஷனும் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஹை டெஃபினிஷன், சூப்பர் டெஃபினிஷன், எது வேணுமோ நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். அதோட ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷ் ரேட் வந்து நீங்கள் கேம் விளையாடும் போது 144 Hz வரைக்கும் எனேபிள் பண்ணி விளையாடலாம். மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு 120 Hz 90 Hzன்னு அதுவே வந்து ஸ்மார்ட் ஸ்விட்ச் ஆகிக்கும். இன்னும் சொல்ல போனால் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேலாம் ஜஸ்ட் 1 Hzலேயே உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதோட டிஸ்பிளேல என்ஹான்ஸ்டு டிஸ்பிளே எஃபெக்ட்ஸ் அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். இதில் விஷுவல் என்ஹான்ஸ்மெண்ட்டும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். MEMC அண்ட் சூப்பர் ரெசல்யூஷன் இதையும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். MEMC உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியலன்னா MEMC எனேபிள் பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் பார்க்குற மூவி அது வந்து 30 FPSஆக இருக்கட்டும், இல்லை 60 FPSஆக இருக்கட்டும், இல்லை நிறைய மூவிஸ் 24 FPSலலாம் இருக்கும். அந்த மூவிஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய ரெஃப்ரெஷ் ரேட்டுக்கு வந்து அடிஷ்னலாக ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணிவிடும். மூவிஸ் பார்க்கும்போது ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும், விஷுவல் எஃபெக்ட்ஸும் வந்து கிளியராக இருக்கும். நீங்கள் ஃப்ரேம் ரேட்ஸ் அடிஷ்னலாக ஆட் பண்ணும்போது இது வேணும்னாலும் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். ப்ரொடெக்ஷனுக்கு எப்போ மாதிரி ஸ்காட் எக்ஸ்டென்ஷன் UP கொடுத்துருக்காங்க. இது கூட வெட் டச் டெக்னாலஜி அப்படின்னு இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. ஈரமாக இருந்தாலுமே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் ஈஸியாக அன்லாக் பண்ண முடியும். ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ரிசைஸாக ஓப்பன் பண்ணலாம், கால் அட்டன் பண்ணலாம். கை ஈரமாக இருந்தாலும் சரி, ஸ்வெட்டாக இருந்தாலும் சரி, ஈஸியாக இந்த ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் Android 14 FunTouch OS 14ஓட கொடுத்துருக்காங்க. இங்கே அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 இயர்ஸ்க்கான OS அப்டேட், 4 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட். FunTouch OS 14ல் வந்து புதுசாக வந்து சைட் பேனல் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்தே நீங்கள் ஆப்பை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த ஆப்ஸை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மினி விண்டோ மாதிரி ஓப்பன் ஆகும். அப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பிளிட் விண்டோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மேலே கீழே எப்படி வேணுமோ. ஆப் அனிமேஷன் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது FunTouch OS 14ல். ப்ளோட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து FunTouch OS 14ல் ஆட் ஆப்ஸ், ஆட் கேம்ஸ் எல்லாம் அதுவே ஒரு நல்ல விஷயம். மற்ற ஆப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், தேவை இல்லைனா ஸ்னாப்சாட், ஃபோன்பே எல்லாமே அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த கேமரா ட்ரிபிள் சென்சார், மெயின் சென்சார் 50 மெகாபிக்சல் OS சப்போர்ட்டோட வருது. இது ஆம்னிவிஷன் சென்சார். இது கூடவே டெலிஃபோட்டோ போர்ட்ரேட் 64 மெகாபிக்சல், இதுவும் ஆம்னிவிஷன் சென்சார். வைட் ஆங்கிள் 50 மெகாபிக்சல் சாம்சங் உடைய JN1 சென்சாரோட வருது. டெலிஃபோட்டோல 100x டிஜிட்டல் ஜூம் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா 16 மெகாபிக்சல் செல்ஃபிக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பிக்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் Snapdragon 8 Gen 3 உடைய ISP லெவல்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால டீட்டெயில்ஸ் ரொம்பவே நல்லா கேப்சர் பண்ணுது. மெயின் சென்சாரில் எடுக்கும்போது ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்குது, பிக்சர்ஸ் ரொம்பவே கிறிஸ்பாக இருக்குது. ஆனால் நேரில் பார்க்குறத விட கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரைட்டாக இருக்குது, சேச்சுரேட் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஆனால் நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. அதே வைட் ஆங்கிள் ஷார்ட்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா டைனமிக் ரேஞ்ச் நல்லா இருக்குது, டீட்டெயில்ஸ் நல்லாவே இதால் கேப்சர் பண்ண முடியுது. போர்ட்ரேட் ஷார்ட்ஸ் ரொம்பவே கிளாஸியாக இதால் வந்து பேக்ரவுண்ட் பிளர் பண்ணி வந்து லைட் எஃபெக்ட்ஸ் பேக்ரவுண்டில் இருந்தாலும் சரி ரொம்பவே அழகாக வந்து இதால் பிளர் பண்ணி கிளிக் பண்ண முடியுது. போர்ட்ரேட் ஷார்ட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பொதுவாக வந்து மேக்ரோ லென்ஸ் அப்படின்னு தனியாக கொடுப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா லென்ஸுமே வந்து உங்களால் மேக்ரோ கிளிக் பண்ண முடியுது. நீங்கள் 1xல கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அல்ட்ரா வைட் ஆங்கிளில் வந்து கிளிக் ஆகும். அதே நீங்கள் 2x சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின் கேமரா வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். அதே 3x நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா
டெலிஃபோட்டோ லென்ஸ் வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணுது. ஸோ ஃபோட்டோஸ் நிறைய எடுப்பீங்க அப்படிங்கும்போது வந்து நல்ல டீட்டெயில்ஸோட இதால் கிளிக் பண்ண முடியுது. அதே நைட் ஷாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் அதிகமாக இன்டேக் பண்ணி வந்து உங்களுக்கு பிரைட்டர் பிக்சர்ஸ் கொடுக்குது. இங்கே வந்து நேரில் பார்க்குறத விட உங்களுக்கு லைட் அழகாக ஆட் பண்ணி வந்து பிரைட் பிக்சர்ஸ், அதே சமயத்தில் வந்து டீட்டெயில்ஸுமே நல்லா மெயின்டைன் பண்ணுது. அதே இங்கே செல்ஃபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சலில் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்குது. ஃபேஸ் கொஞ்சம் வந்து ஏஐயில் என்ஹான்ஸ் பண்ணி வந்து சப்ஜெக்டுடைய கலர் டோன், ஸ்கின் டோன் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. போர்ட்ரேட்டில் வந்து பேக்ரவுண்ட் ப்ளர் பண்ணுது. செல்ஃபி வந்து டீசென்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே வீடியோ பொறுத்த வரைக்கும் 4K 60 FPS சப்போர்ட்டில் வந்து ஸ்டெபிலைசேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு மேக்ஸிமம் 8K 30 FPS வரைக்கும் இருக்குது. ஆனால் 4K 60 FPSல வந்து டீட்டெயில்ஸும் நல்லா இருக்குது, ஸ்டெபிலைசேஷனும் நல்லா இருக்குது. வீடியோ ரெக்கார்டிங் இந்த செட்டிங்கில் ரொம்பவே நல்லாயிருக்கு. செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் 4K கொடுத்துருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு 1080 பிக்சல் வரைக்கும் தான் சப்போர்ட் இருக்குது. கூடவே ஆஸ்ட்ரோகிராஃபி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் மூன் அவைலபிளாக இருக்குது. புதுசாக ஃபிஷ் ஷைன் இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸும் இருக்குது. அதே ஆடியோ பொறுத்த வரைக்கும் டுவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கரோட வருது. லவுடாக இருக்குது. பேலன்ஸ்டு ஸ்டீரியோ எஃபெக்டோட நீங்கள் பாட்டு கேட்கலாம். டெப்த்து ரொம்பவே நல்லா இருக்குது. கேம் விளையாடும் போதும் வந்து ஆடியோ குவாலிட்டி ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் 5G ஸ்மார்ட் ஃபோன் தாராளமாக 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. N77 N78 ரெண்டுமே இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. 4Gயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4G ப்ளஸ் கேரியர் அக்ரிகேஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கால் குவாலிட்டி ஜியோ சிம் கார்டு யூஸ் பண்ணி பார்த்தா அதுவுமே நல்லாயிருக்கு. கால் ரெக்கார்டிங்கும் அவைலபிளாக இருக்குது. எதிராளுக்கு தெரியாமல் தாராளமாக நீங்கள் கால் ரெக்கார்டிங்கும் பண்ணிக்கலாம். அதே IP ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் இது IP64 ரேட்டிங்கோட வருது. அதனால் டஸ்ட் அதுக்கப்புறம் ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ட். இது கூடவே கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் NFC கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.4 Wi-Fi 7 அவைலபிளாக இருக்குது. பேட்டரி 5000 mAh கூடவே ஃப்ளாஷ் சார்ஜ் 120 வாட் கொடுத்துருக்காங்க. வெறும் 20 to 25 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு 100% சார்ஜ் பண்ணிடலாம். இது கூட பேட்டரி ஆப்டிமைசேஷனுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீன் ஆன் டைமும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து 7 to 8 hours அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பேட்டரி ஆப்டிமைசேஷன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ iQOO 12 சொல்லவே தேவையில்ல, பவர்ஃபுல் ஸ்மார்ட் ஃபோன். அதனால பர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. இது கூடவே டிஸ்பிளே டிசைன் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணல. அதே கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிக்சர் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. குறை அப்படின்னு சொல்லணும்னா வந்து எல்லாமே ஃப்ளாக்ஷிப் ஃபீச்சர்ஸாக கொடுத்துட்டு இங்கே செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒரு 4K ரெக்கார்டிங் இல்லைனா வந்து விவோ மாதிரி ஒரு 50 மெகா பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்திருக்கும். ஸோ iQOO 12 இந்த ஸ்மார்ட் ஃபோன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் என்ன? தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.